உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 19ஆம் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முதன்மை நிகழ்ச்சிகளான நேற்று முதல் நாள் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகமும் நேற்று திக்கு விஜயமும் நடைபெற்று முடிவடைந்தது. இந்த நிலையில் விழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று காலை ரிஷபலக்கணத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. வெட்டிவேர் மற்றும் நறுமண மலர்களால் திருக்கல்யாண மேடை அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு 1.5 லட்சம் இறையன்பர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருக்கல்யாண விருந்தும் நடைபெற்று வருகிறது.